நீங்கள் அதிகமாக ட்ராவல் பண்ணுவீங்களா? உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் கரெக்டாக இருக்கும். இது என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா போர்ட்ரானிக்ஸோட மல்டிபர்பஸ் சார்ஜிங் கேபிள். எல்லாமே இந்த சின்ன பாக்ஸ்குள்ளே தான் இருக்குது. அண்ட் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைப் சி கேபிள் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. டைப் சி டு டைப் சி. அப்புறம் 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கனெக்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ யூஎஸ்பி, அப்புறம் லைட்னிங், அப்புறம் யூஎஸ்பி, அப்புறம் உங்களுக்கு ஒரு டைப் சி டு டைப் சி கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு லைட்னிங் டு யூஎஸ்பி கேபிள் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அந்த டைப் சி கேபிளில் ஒரு எண்ட்ல வந்து லைட்னிங் கனெக்ட் பண்ணிட்டு அண்ட் அனதர் எண்ட்ல வந்து யூஎஸ்பி கனெக்ட் பண்ணீங்கன்னா லைட்னிங் டு யூஎஸ்பி கேபிள் வந்து ரெடி ஆயிரும். இதே ப்ரொசீஜர் தான் நீங்க எந்த கேபிள் தேவைப்பட்டாலும் யூஸ் பண்ணணும். அண்ட் இந்த ஒரே கேபிள்ல மட்டும் தான் உங்களால மாத்தி கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா நானோ சிம் 2 வச்சுக்கலாம், அப்புறம் மைக்ரோ எஸ்டி கார்டு 1 வச்சுக்கலாம், அப்புறம் இதுல சிம் எஜெக்டர் டூலும் கொடுத்துருக்காங்க. வேற இதுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா மொபைல் ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் கைஸ் இதை பாத்தீங்கன்னா நீங்க டேட்டா டிரான்ஸ்ஃபருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் சார்ஜிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜிங் ஸ்பீட் பாத்தீங்கன்னா 60 வாட் வரைக்கும் மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணும். அண்ட் ப்ராடக்டோட லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.